வணக்கம். கீதா விஜயகுமார் அப்படின்னு ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, வீட்டு சுவர் அடுத்த வீட்டு சுவர் ஒரே சுவர், அதாவது இவங்க வீட்டு சுவருக்கும் அடுத்த வீட்டு சுவருக்கும் ஒரே சுவர், நடுவில் காமன் வால். இது நார்மலி அப்பார்ட்மெண்ட்ஸில் தான் இப்படி தாங்க வரும். நம்ம வீட்டு சாமி ரூம் பங்குக்கு உள்பக்கம் எதிரே அவங்க பாத்ரூம் உள்ளது. இது சரியா அப்படிங்க? அதாவது என்னென்னா, இவங்க சாமி அறை வைத்திருக்கிறார்கள் இந்த சுவற்றின் எண்டில். அதற்கு பின்னாடி அவங்களுடைய சுவரில் அவங்க பாத்ரூம் வச்சுருக்கிறாங்க. சரியா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவதுங்க, சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, வீடு கட்டுகிற பொழுது காம்பவுண்டு சுவர் வைத்து வீடு கட்ட வேண்டும் அப்படிங்கிறதான் பொதுவான விதி. இந்த ஒரே சுவரில் ரெண்டு போர்ஷன் பண்ணுறது இதெல்லாம் பார்த்திங்கன்னா வாஸ்துவுக்கு அவ்வளவு சிறந்த பலன்களை கொடுப்பதில்லை. ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஒரு வாழ்க்கை முறையில், இன்றைக்கி இருக்கிற அப்பார்ட்மெண்ட் கல்ச்சரில் இந்த மாதிரி அமைஞ்சிருது தாங்க. அப்போது நீங்கள் என்ன கேட்குறீங்க, அவங்க வீட்டு சுவர் அந்த பக்கம் பாத்ரூம் இருக்குது, இந்த பக்கம் நம்ம என்ன சொல்கிறது இப்போ பூஜை அறை வச்சுருக்குமே சரியா அப்படின்னா, அதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியாதுங்க. உங்கள் வீட்டை மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். ஒவ்வொருத்தர் வீட்லேயும் அந்த பகுதியில் என்ன இருக்குதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டா நம்மளால் தெளிவான ஒரு இது பண்ண முடியாது. சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறபோது பொது சுவர் வைத்து வீடு கட்டக்கூடாதுங்கிறது தான் விதி. ஆனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் இப்படி இருக்கிறோம் அப்படின்னா, அப்படி இருந்தால் அது இருக்கட்டும், அதை பற்றி கவலைப்பட. நடுவில் சுவர் விடுகிறது, அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பாயிண்ட் நம்பர் 1. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் இந்த இறைவனை தினமும் வணங்குகிற பொழுது, விளக்கேற்றுகிற பொழுது ஒரு ப்ரேயரை நீங்கள் கண்டிப்பாக வைக்கணும். அது என்ன ப்ரேயர் அப்படின்னா, விரைவில் நான் இந்த மாதிரி பொது சுவர் இல்லாத தனி வீட்டில், காம்பவுண்ட் இருக்கிற வீட்டில், நல்ல வாஸ்து பலமுள்ள வீட்டிற்கு போக வேண்டும் என்ற இறைவனை மனதார வேண்டிக் கொண்டு வாருங்கள். உங்கள் வேண்டுதல் விரைவில் பலிக்கும். நீங்கள் வேறு ஒரு நல்ல வீட்டுக்கு போயிடுவீங்க. அதனால் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்கள் வழிபாட்டை தொடருங்கள், கண்டிப்பாக நடக்கும். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம உடம்புக்குள்ளே டாய்லெட் இருக்குது. நீங்கள் நல்லா தான் குளிச்சிட்டாலும், நீங்கள் கோவிலுக்கு போனாலும் உங்களை அறியாமல் உள்ளே இருக்கும். அதனால் அதை பற்றி ரொம்ப இது பண்ண வேண்டாம். ஏன்னா வாஸ்து சாஸ்திரம் கண்டுபிடித்த காலத்தில் டாய்லெட்டே வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது. டாய்லெட்டுன்ற ஒரு அமைப்பே இல்லை, அதுதான் ஒரு உண்மை. ஆனால் இன்றைக்கு காலப்போக்கில் இன்றைக்கி டாய்லெட்டை வீட்டுக்கு வெளியே கொண்டு வந்தோம், அப்புறம் வீட்டுக்கு உள்ளே கொண்டு வந்தோம், இப்போ அட்டாச் கொண்டு வந்துருக்கிறோம். இது இந்த காலப்போக்கில் மனிதனுடைய தேவைகள் அதிகரிக்கிற பொழுது நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் இதை பற்றி கவலைப்படாதீங்க. நான் சொன்னது மாதிரி ப்ரேயர் ஆரம்பிச்சிடுங்க. விரைவில் நல்ல ஒரு தனி வீடு, வாஸ்து பலம் பொருந்திய வீடு உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக கிடைக்க கவலைப்படாதீர்கள். வாழ்த்துக்கள். கேள்வி கங்கா பி அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. சார், வாஷிங் மிஷின் அண்டு சூயிங் மிஷின் வாஸ்துப்படி எங்கே வைக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. எங்கள் வீட்டில் வாஷிங் மிஷின் வைக்கணும், சூயிங் மிஷின் வைக்கணும், எங்கே வைக்கிறதுன்னு கேட்குறாங்க. வாஷிங் மிஷின் வந்துட்டாலே அது வடமேற்கு பகுதியை அது வாஷிங் மிஷினுக்குரிய பகுதியாக வைத்துக் கொள்ளுங்கள். வாயு மூலையை அதுதான் வாட்டருக்கும் நம்ம ஒரு பிரச்சனையும் கிடையாது. அழகாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால உங்களுடைய வாஸ்து பிரச்சனைகள் குறைகள் தீரும். அடுத்தது சூயிங் மிஷின். சூயிங் மிஷின் அப்படின்னு வந்தாலே அது தெற்கு அல்லது மேற்கு பகுதியில் தான் இருக்கணும். ஏன்னா கனமான பொருட்களை கொடுக்குற ஒரு விஷயம். அதனால் சூயிங் மிஷினை மேற்கு பகுதியில் கிழக்கு பார்த்தோ அல்லது தெற்கு பகுதியில் வடக்கு பார்த்தோ வைத்து நீங்கள் உபயோகப்படுத்துங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதுக்கும் ஒரு சில கோயில்களுக்கு போகும்போது அவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குதுங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா, ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல கல்வி அறிவு பெற்றவர்களாக இருப்பார்கள். சரஸ்வதியின் அருள் கடாட்சத்தை பெற்றவர்கள் பார்த்திங்கன்னா ரோகிணி நட்சத்திரக்காரர்கள்னு சொல்லாங்க. இந்த நட்சத்திரத்தின் அதிதெய்வதை பிரம்மா தான் இந்த நட்சத்திரத்தினுடைய அதிதெய்வதை. அப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக தங்கள் வாழ்வில் ஒரு முறை சென்று வழங்க வேண்டிய ஒரு திருத்தலம்னா திருநாகேஸ்வரம் அப்படிங்கிற ஒரு தலம். அந்த தலம் ரொம்ப ரொம்ப முக்கியமான தலம். அந்த தலத்தில் சென்று ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபாடு செய்வது அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அங்கே அவர்கள் அர்ச்சனையும் அபிஷேகம் ஆராதனை பண்ண வேண்டிய இறைவன் ஸ்ரீ நாகநாத சுவாமிங்க. இந்த இறைவனுக்கு நைவேத்தியமாக ஜிலேபியை படைக்கிற ஒரு வழக்கமும் இருக்குது. இதை ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செஞ்சாங்கன்னா அவர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு முறை போய் செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக அடுத்த கட்டத்திற்கு போகும். வாஸ்துவில் மிகப்பெரிய விஷயங்களை நம்ம கண்டுபிடித்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம டைரெக்ஷன் பார்க்குறதுக்காக ஒரு காம்பஸை உபயோகப்படுத்தணும் இல்லைங்களா? அப்போது அக்யூரேட்டாக இதுதான் கரெக்டான டைரெக்ஷன் அப்படின்றது பார்த்திங்கன்னா, வருடத்தையே 2ஆக பிரித்திருக்காங்க. உத்தராயணம் தட்சிணாயனம்னு சொல்லி பிரிச்சிருக்கிறாங்க.
6 மாதங்களாக பிரித்து உத்தராயண காலம், புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம்னுவாங்க. இந்த உத்தராயண புண்ணிய காலம் எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பொங்கல் பண்டிகை என்ற மகர சங்கராந்தி அன்று தான் அந்த உத்தராயண புண்ணிய காலம் தொடங்குது. எப்பயுமே முன்னோர்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த உத்தராயண காலத்தில் புண்ணிய காலத்தில் தான் ஆரம்பிப்பாங்க. காரணம் என்னென்னா, அதில் அப்போ நீங்கள் ஒரு டைரெக்ஷன் பார்க்குற பொழுது சரியான டைரெக்ஷன் கிடைக்கும். டிகிரி வேரியேஷன்ஸ் எல்லாம் பெரிய அளவில் இருக்காது. நீங்கள் சரியான டைரெக்ஷனாக திசைகளை கண்டுபிடித்து உங்களால் வீடு கட்ட முடியல, கட்டடங்கள் கட்ட முடியுன்றத நம்மளுடைய முன்னோர்கள் அக்யூரேட்டாக பண்ணாங்க. சூரியன் உடைய ஒரு சுற்றி வருகிற திசைகளுக்கும் அதோட காலங்களையும் கணித்து அவ்வளோ அருமையான ஒரு காலக்கணிதங்களை விடுறாங்க. அதுவும் இன்னைக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா அது உண்மையும் கூடுங்க. அதனால் முன்னோர்கள் புண்ணிய இந்த காலத்தில் நீங்கள் போய் எந்த ஒரு விஷயங்களை நீங்கள் எடுத்து செய்தாலும் உத்தராயண காலத்தில் அது நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். வீடு கட்டும் பொழுது சரியான திசைகளை கண்டறிவதற்கு உகந்த காலம் உத்தராயண புண்ணிய காலம் அப்படிங்கிறதான். அதாவது மகர சங்கராந்தி முதல் ஆடி, அதுக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் வருங்க. அதுக்கப்புறம் தட்சிணாயன காலம் வந்துடும். அங்கே பூரா பண்டிகைகள் ஆரம்பிச்சிடும். அப்படியே பண்டிகை விநாயகர் சதுர்த்தி முதல் நீங்கள் வரிசையாக பண்டிகைகளாகவே இருக்கும். அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். சூரியனை கணக்கிட்டு வச்ச அற்புதமான ஒரு விஷயம். ஸோ இதனால் ஒரு டைரெக்ஷன் கண்டுபிடிக்கிறதுல குழப்பம் இருந்தாலும், வேரியேஷன் இருந்தாலும், இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்கள் காம்பஸை வச்சு உபயோகப்படுத்திக்கிறீங்கன்னா கண்டிப்பாக டைரெக்ஷனை கரெக்டான அக்யூரேட்டியான டைரெக்ஷனை உங்களால் கண்டுபிடிக்க முடியும் என்பது பண்டைய காலத்தில் நம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்த மிகச்சிறந்த அறிவியலுங்க. இல்லை தலைவாசலுக்கு முன்னாடியோ மரங்கள் இல்லாமல் இருப்பது தான் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி அப்படி சப்போஸ் அது நம்ம கண்ட்ரோல் இல்லாமல் மரங்கள் ஏதாவது இருந்ததுன்னா டெட் லீஃபாக மரங்கள் இறந்து, அதாவது தன்னுடைய இலைகள் எல்லாம் இல்லாமல் காஞ்சி கருவாடாக போய் ஒரு மரம் இருந்தது என்றால் நம்ம வீட்டிற்கு எதிரிலேயோ நம்மளுடைய வாசப்படிக்கு நேராக இருந்ததுன்னா அதை முதல்ல க்ளீன் பண்ணி எடுத்துடணுங்க. துளிர்க்காத மரங்கள் வீட்டிற்குள்ளோ வீட்டிற்கு எதிரிலோ இல்லாமல் இருக்கணும்ன்றதை நம்ம பார்த்துக்கணும். எந்த மரங்கள் டெட்டாகிடுச்சு முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே அதுக்கு உயிர் இல்லை அப்படின்னா அது முழுமையாக எடுத்துருந்தால் நமக்கும் அந்த இடத்திற்கும் நல்லதுங்க. ஏன்னா அது ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். அந்த எனர்ஜியிலிருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு நம்ம அப்படி செய்கிறது தான் நல்லதுங்க. மனை வாங்கும்போதும் நான் முன்னாடியே ஒரு தடவை சொல்லியிருக்கேன், சதுர செவ்வகமாக வாங்கணும். தென்கிழக்கில் கிழக்கு பக்கமாக வளர்ந்திருந்தால் ஒரு மனை அது என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, அந்த வீட்டில் சதா சண்டைகள் ஏற்படுங்க. எப்பப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை, வீட்டில் சண்டை, அந்த வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படுங்க. அதனால தான் எந்த மனை வாங்கும்போது சதுர செவ்வகமான இருக்கிற ஒரு மனையை வாங்கிக்கோங்க. நீங்கள் அப்படி மீறி வடகிழக்கு ஒரே பாகம் மட்டும்தான் வளரலாம். வடகிழக்கு மட்டும் வளர்ந்த மனையாக இருந்தால் அது மிகச்சிறந்த நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்கள். இருக்கிற பூந்தமல்லி அமைந்திருக்கிறது. அந்த கோயிலுடைய இறைவன் வைத்தியநாதர், இறைவி இலாண்ட நாயகி. ரொம்ப அற்புதமான ஒரு கோவிலுங்க. சென்னைக்கு அருகில் இருப்பவங்க, சென்னையில் இருக்கிறவங்க, நீங்கள் சென்னைக்கு பூந்தமல்லிக்கு போகிறவங்க கண்டிப்பாக ஒரு முறை அந்த கோயிலுக்கு போயிட்டு வாருங்க. அதை தீராத வியாதிகளை தீர்க்கின்ற அற்புதமான ஒரு தலம். அந்த தலத்தில் போய் இறைவனையும் ஈஸ்வரனை வழிபடுவது மிக மிக நல்லது. குறிப்பாக சென்னையை சுற்றி இருக்கிற மருத்துவர்கள், நீங்கள் ஒரு டாக்டர்ஸாக இருக்கீங்க, உங்களோட பேஷண்ட்ஸு நல்லா இருக்கணும், அதே நேரத்தில் உங்கள் தொழில் ரொம்ப நல்லா போகணும், என் தொழில் சரியாக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, கிளினிக் வச்சுருக்கோம், கிளினிக் சரியாக போகலை, இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்கோம், ஹாஸ்பிட்டலில் சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை, கவலையே படாதீங்க. பூவிருந்தவல்லியில் இருக்கிற வைத்தியநாதர் சுவாமியையும் அகிலாண்ட நாயகியும் நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்கள் குறைகள் கண்டிப்பாக தீரும். கண்டிப்பாக சென்னையில் இருப்பவர்களுக்கும் சென்னைக்கு போகிறவர்களும் பூந்தமல்லி பகுதியை கடப்பவர்களும் ஒரு முறை இந்த தளத்துக்கு போயிட்டு வாங்க. அது நமக்கு எல்லாம் மிகச்சிறந்த நன்மைகளை நமக்கு கொடுக்குங்க. நிறைய கேள்விகள் வந்து கொண்டிருக்குங்க. விரைவில் ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் இருக்கிறேன். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பருடன் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதன் மூலிமா எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.